ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, வெல்கம் டு Sathis Noor சேனல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோ வந்துட்டு என்னோடய ஃப்ரிட்ஜில் நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஃப்ரிட்ஜு. நான் ரெட் கலரில் ஃபேனாசோனிக் அப்படிங்கிற ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து நல்ல கலர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது வேறு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு எல்லாருமே வந்து ஒரு ஸ்டாரை வந்து கெப்பாசிட்டியாக வச்சு தான் ஃப்ரிட்ஜர் வாங்குவாங்க. நான் வந்து ஸ்டார் வந்து அந்தளவுக்கு கணக்கு பார்த்து வாங்கலை. ஏன்னா வந்துட்டு எனக்கு கரண்ட்டு வந்து அந்தளவுக்கு கிடையாது, இழுக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் 1 ஸ்டார் உள்ளதான் வாங்கியிருக்கேன். வசதியும் வந்து அந்தளவுக்கு பெருசாக இல்லை. பாருங்கள், 10 இயர் வாரண்டி, பயப்படணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. நம்பர் 1 தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் ரொம்ப தைரியமாக யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, உண்டியல் நான் வச்சுருந்தேன், அந்த உண்டியல் நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ ரிட்டன் வந்துட்டு நான் அந்த உண்டியலை வெளியில் வச்சுட்டேன். பாருங்கள், அந்த இடத்துல அந்த கேப்பில் வச்சதுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல அந்த உண்டியல் வச்சதுமே. இப்போது நம்ம டோரை ஓப்பன் பண்ணி நம்ம டோரில் என்ன வச்சுருக்கோம், உள்ளே என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் என்னோடய ஃப்ரிட்ஜை திறந்துட்டேன். என்னோடய ஃப்ரிட்ஜை திறந்து ஃப்ரீசர் போகிறேன். ஃப்ரீசர் போனதும் பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி போடுற அந்த க்யூப் டப்பா வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி போடலை ஃப்ரெண்ட்ஸ், அது ஐஸ் கட்டி போடலை. நெக்ஸ்ட்டு நான் வந்து குக்கரோட லெதர் வச்சுருக்கேன். இந்த லெதர் வந்து அதுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நான் அதில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த பால் பாக்கெட்லாம் போட்டு வச்சுக்கிறோம்ல, அந்த டோர் இது. நான் இதில் வந்துட்டு பால் பாக்கெட் போடல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்களுக்கு பால் வந்து பசும்பால் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம், அதனால் போடல. இது என்ன ஒரு குட்டி கூண்டு டப்பா அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இதில் வந்து எலுமிச்சப்பழ சாறு, அப்புறம் வந்துட்டு இந்த சோடா உப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜு எந்த வாடையும் வராமல் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து அடுத்து இதுக்கு அடியில் இருக்கிற ஒரு இது. அந்த இதில் வந்துட்டு நான் ஒரு பாக்ஸில் வந்து இந்த பிரிச்சுட்டு யூஸ் பண்ணுறோம்ல, யூஸ் பண்ணி பிரிச்சுட்டு வைக்கிறோம்ல, கோதுமை மாவு, மைதா மாவு, இந்த மாதிரி இதை வந்து அதில் வச்சு கவர் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு இன்னொரு பாக்ஸு. இந்த பாக்ஸில் வந்துட்டு நான் மளிகை பொருட்கள் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கினேன் அப்படின்னா இதில் போட்டு நான் அடைஞ்சி வச்சுக்குவேன். மேலே பாருங்கள், ஓட்ட ஓட்டையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பாலித்தீன் கவர் கூட போட்டு நான் அதை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் டைட்டாகவும் இருக்கும். அப்புறம் கீழே 29 இந்த இடம் தான். இந்த இடம் என்னடா இவ்வளோ கேப் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இதில் வந்து நான் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். யூஸ்வலாக நான் மாவு அரைச்சி வச்சுருந்தேன் அப்படின்னா 3 பாக்ஸ் அரைச்சி வைப்பேன். 3 பாக்ஸில் வந்துட்டு இதுதான் பெரிய பாக்ஸு. மீதி 2 பாக்ஸ் இந்த இடத்துல வச்சுருந்தேன். பட் அது தீர்ந்ததுனால இந்த இடம் கேப்பாக இருக்குது. இப்போ இதில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த இடம் இதில் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி வாங்கியிருந்தேன். இந்த தக்காளியை அதில் வச்சுருக்கேன். எனக்கு தக்காளி பழம்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ஃப்ரெஷ்ஷாக குமிச்சலாக இவ்வளோ தக்காளி பழம் பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். பாருங்களேன், செவன்னு எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த தக்காளி பழம். கொஞ்சம் கூட வாடாமல் வதங்காமல் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் இந்த காய்கறி இது பார்க்குறேன். இதில் எல்லா காய்கறியுமே வந்து நான் பாலித்தீன் கவரில் தான் வச்சுருக்கேன். கார்த்திகா சேனலில் கார்த்திகா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பாலித்தீன் கவர்லேயே போட்டு வைக்கலாம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. நானும் அதையே யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது எங்கள் பாப்பாவோட ஃப்ரூட்ஸு. இந்த ஃப்ரூட்ஸ் வந்துட்டு சாப்பிட்டது போக மீதம் உள்ளது தான். அதுதான் நான் காட்டியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜோட உள்ளே இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்டு. இது முடிஞ்சிருச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் டோரை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டோரில் வந்துட்டு பாருங்கள், மேலே வந்துட்டு நான் ஒரு கவரில் பப்பாளி இலை போட்டு பேக் பண்ணி வச்சுருக்கேன். பப்பாளி இலை எதுக்கு அப்படின்னா கசாயம் வைக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். பப்பாளி இலை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இது முட்டை வைக்கிற ஒரு இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனால் நான் அதில் முட்டை வைக்கலை. ஸோ அந்த இடத்த வந்து நான் இதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து காப்பித்தூள், தேங்காய் இதை வந்து யூஸ் பண்ணப்போ மீதம் உள்ளதை வச்சுருக்கேன் மேலே. பக்கத்துலேயே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குங்குமப்பூ எங்கள் அப்பா கொண்டுட்டு வந்திருந்தது. அது 1 இயர் ஆகிடுச்சு. வேல்யூ இருக்கா என்னான்னு சொல்லி நான் செக் பண்ணல. பக்கத்துலேயே 2 எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. இது காயர் செலவு உள்ள ஒரு டப்பா தான். பட் அதில் என்னோடய அத்தை பொண்ணு நெய் கொடுத்துருந்தாங்க, அதை ஊற்றி வச்சுருக்கேன். இது ரோஸ் மில்க்கு. இது வந்துட்டு ஜப்சா விதை. அடுத்து பார்த்திங்கன்னா 29 எனக்கு ரொம்ப பிடிச்ச புளியோதரை பொடி, நானே செஞ்சது வீட்டில்.
பாருங்கள். அடுத்து வந்துட்டு நெய் கடையில் வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 2 டப்பா இதில் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் வச்சுருக்கேன். ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கடைசி ட்ராக். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சாம்பார் தூள், அப்புறம் பாருங்கள் இந்த சர்க்கரை டப்பா. இது வந்துட்டு ஹார்லிக்ஸ் டப்பா கிடையாது, எங்கள் பாப்பாக்காக யூஸ் பண்ண மன்னா ஹெல்த் மிக்ஸ் சளிச்சு வச்சுருக்கேன். இது ஆலிவ் ஆயில். இந்த ஆலிவ் ஆயில் வந்து என்னோடய சிஸ்டரோட உட்பி கொண்டு வந்திருந்தாங்க, அதை வாங்கி நான் வச்சுருக்கேன். அடுத்து அப்பள டப்பா வச்சுருக்கேன். இதுவே வந்துட்டு ஏதாவது வேஸ்ட்டாக பிரிச்சுட்டு மீதி இருக்கிறத போட்டு அடைஞ்சி வச்சுக்குவேன். இதில் இருக்கும். இப்போது என்னோடய டோரும் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அன்றாடம் யூஸ் பண்ணுறதே வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் இதில் காட்டியிருக்கேன். நான் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு எதாவது புதுசாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தோணுனா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மாற்றி யூஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.